சாஃப்டான டேஸ்ட்டாக இருக்கிற ரவை பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: 1 கப் ரவை, 3/4 கப் சர்க்கரை, 2 ஏலக்காய். ரவையை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சோடனே ரவையை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ரவை, சர்க்கரை, 2 ஏலக்காய் மூணுத்தையும் நல்லா நைஸாக, தண்ணி ஊற்றிடாதீங்க, இருக்கிற தண்ணியே போதும், கொஞ்சமாக ஊற வச்ச தண்ணி போதும், அதில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மூணுத்தையும் போட்டு அரைச்சி எடுத்ததை ஒரு கிண்ணத்தில் நான் மாற்றிக்கிட்டு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சுட்டதும் அதில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை அதில் ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க அந்த எண்ணெயில். கரண்டி எடுத்து அது நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. மெதுவாக திருப்பி போடுங்க. நம்ம செய்கிறதுக்கு டீ போடுற டைம் தான் ஆகும். 10 நிமிஷம் தான் ரவையை ஊற வச்சு நம்ம செய்ய போகிறோம். டீ போடுற டைமில் நம்ம ரவை பணியாரம் செஞ்சிடலாம். நல்லா வெந்தோடனே அதை எடுத்துட வேண்டியதான். இது எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது செய்கிறது, சாப்பிட்றது. சுவையான ரவை பணியாரம் ரெடி. இது பாருங்க எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு போல் நல்லா இருக்கும்.